ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு பேக் அண்ட் குக் vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோ எடுக்கும்போது சரியான மழை. இது வந்து என்னோடய வீட்டுக்கு பேக் சைடு தான். இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். முருங்கைக்காய் யூஸ் பண்ணி முருங்கைக்காய் மீல் மேக்கர் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்டியானதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு போட்டு முருங்கைக்காய் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். குயிக்காக உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ முருங்கைக்காய் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அந்த கிரேவி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தண்ணியில் தான் ஃபுல் சத்து இருக்கும். அதனால தான் அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடாய் சூடானோன்னு கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, பூண்டு சின்னதாக நறுக்கின சின்ன வெங்காயம், தக்காளி வந்து கொஞ்சம் நேரம் கழித்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சைஸ் சின்ன தக்காளி, அது நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியை அப்பப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம சீரகம், தேங்காய், சோம்பு எல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்ச மீல் மேக்கரையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு ஆட் பண்ணுங்கள், தண்ணி இல்லாமல். இப்போ பார்த்துட்டிங்கன்னா என் பையனுக்கு இன்றைக்கி ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அதுக்காக வந்து நான் வந்து ஸ்டெத்தஸ்கோப் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இது ஏற்கனவே இருந்தது. அது வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம டெக்கரேட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பெயிண்ட்டை வச்சு நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வந்து 12:30க்கு நான் வந்து ஸ்கூலுக்கு போகணும். இப்போது லன்ச் ரெடி பண்ணிவிட்டு மழை வேறு சரியான மழை பெய்யுது. இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். என் பையன் வந்து டாக்டர் ஃபேன்சி ட்ரெஸ் போடுறான். இன்ஷால்லா உங்களுக்கு அதெல்லாம் கடைசியில் வரும், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுக்கிறேன், டாக்டர் சிம்பிள் மாதிரி போட்டுக்கிறேன். அந்த ஸ்டெத்தஸ்கோப் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனனால நான் அதை ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் போய் பார்த்தேன், கிடைக்கல. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய், வேக வச்ச முருங்கைக்காவும் போட்டுட்டேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனால் நமக்கு ரெடி ஆகிடும். அப்போ டைம் பார்த்திங்கன்னா 12:15 ஆயிடுச்சு. இன்னும் 15 மினிட்ஸில் நம்ம கிளம்பணும், ஸ்கூலுக்கு வேறு போகணும். அதுக்கிடையில் இதை சீக்கிரமாக முடிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம தொழுதுட்டோம்னா வேலை முடிஞ்சது. ஜாமான்லாம் அதுக்கிடையில் கழுவி வச்சுட்டேன். பாத்திரமெல்லாம் சைட் பை சைட் கழுவிட்டேன். மழை பெய்கிறனால ரொம்பவே கிளைமேட் ரொம்பவே நல்லாயிருக்கு. வேலை வந்து சுறுசுறுப்பாக ஓட மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம பண்ணி தானே ஆகணும். அட் த சேம் டைம் அப்படியே வந்து நம்ம வந்து ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணிக்கணும். சைடில் எல்லா பக்கமும் கடகடன்னு க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். சுடுதண்ணியும் போட்டு வச்சுட்டேன் கரண்ட் அடுப்பில். இப்போ இருக்கிற பாத்திரத்தை மட்டும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து என் பையனுக்கு வந்து ஸ்டெத்தஸ்கோப் வந்து இந்த காதில் வைக்கிற ரப்பர் வந்து பிஞ்சிருச்சு. அதனால் நான் அந்த ஹெட்ஃபோனோட ரப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்ல ஐடியா தான். அது வந்து உங்களுக்கு காதுக்குள்ளே போகாது. அதை வந்து ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிட்டோம்னா காதுக்குள்ளே போகாது. இதுதான் வந்து ஃபேண்ட்டு, ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு, பெல்ட்டு. இந்த கோட்டு வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு கிடைக்கல, அதனால் நாங்கள் ஓனாக எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்க போகிறேன்.
ஸ்டெத்தஸ்கோப்பு, சீப்பு, பவுடரு, அப்புறம் ரெயின் கோட்டு, மழை வர மாதிரி மழை வேறு வருது, வரும்போது நனையாமல் இருக்கறதுக்கு. அப்புறம் வாட்ச் கேட்டான், வரும்போது வாட்ச் எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னான். வாட்ச்சு, அப்புறம் ஸ்பெக்ஸு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே மோஸ்ட்லி மறக்காமல் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் மெயினாக ஸ்ப்ரே எடுத்துகிட்டு வர சொன்னான். எனக்கு சென்ட் எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னான். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஃபைனலாக ப்ரேயரும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூல் கேட் ஓப்பன் பண்ணி போனால் வேலை முடிஞ்சுது. மழை சரியான மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் என் ஹயாம் படிக்கிற ஸ்கூலு. இங்கே தான் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே படிக்கிறாங்க. இந்த லாஸ்ட் பில்டிங் இருக்கு இல்லையா, அதுதான் ஹயாம் கிளாஸு. இப்போ வந்துட்டு இதுதான் வந்து ஆடிட்டோரியம். இங்கே தான் எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஹயாமாக போயிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு கூப்பிட்டு வரலாமா என்னென்னு முன்னாடி பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போய் அவனை ரெடி பண்ணணும். அவனை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு ரெடி பண்ணணும். மழை சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் மோஸ்ட்லி முடிஞ்சுது. காம்படிஷன் முடிஞ்சுது. எல்லோரும் ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்கு. இப்போது நிறைய ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், பட்டர்ஃப்ளை, அப்புறம் வந்து காட்ஸ் நிறையா, அப்புறம் அக்ரிகல்ச்சர் பற்றி நிறைய போட்டிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டான தீமில் எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க.